ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்லைம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸ்ப்ரேயில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரேவை வந்து ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிகம் வந்து கொஞ்சமாக பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு டெஸ்டிங் வீடியோ மாதிரி தான் நான் பண்ணேன். எனக்கு ஸ்லைம் வருமா வராதான்னு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எனக்கு சுத்தமாக வந்து ஒரு ஐடியாவுமே இல்லை. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட நான் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன், வாட்டரையும் ஃபெவிகமையும். நெக்ஸ்ட் வந்து நான் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன்னா ஆக்டிவேட்டராக ஸ்ப்ரே இருக்குல்ல, நார்மல் பாடி ஸ்ப்ரே இருக்குல்ல, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து நம்ம ஹேர் ஸ்ப்ரே இல்லை ரூம் ஸ்ப்ரே இதிலெல்லாம் வந்து ஸ்லைம் கண்டிப்பாக வரும். பட் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. அதுவும் நம்ம ட்ரை பண்ணி வீடியோ போடலாம். பட் இது வந்து நார்மல் ஸ்ப்ரே ஷார்ட் லேயர் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரே ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பெர்ஃப்யூம் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கலருக்காக பிங்க் கலர் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா லிக்யூடாக தான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா பேக்கிங் சோடா ரொம்ப சேர்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பெர்ஃப்யூம் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்தேன். இப்போ பாருங்கள், பேக்கிங் சோடா தான் நான் திரும்பியும் சேர்த்துருக்கேன். ஆனாலும் எனக்கு எந்த சேஞ்சஸும் தெரியல. ஒரு மாதிரி லிக்யூடாக தான் இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா இதை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். அவ்வளோதான், இது ஃபெயில்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது ஓரமாக வச்சுட்டு நம்ம வேறு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வேறு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் யதார்த்தமாக நான் வந்து பார்த்தேன். இது அப்படியே ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ தண்ணி மாதிரி தண்ணியாக வந்து கிடந்துச்சு. எடுத்து பார்த்தா இப்படி இருந்துச்சு. அதான் இந்த வீடியோ அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இது என்ன பண்ணேன்னா நான் கொஞ்சம் கடுப்பாகி நிறையா பேக்கிங் சோடா ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்குல்ல, அதை கொஞ்சம் வேறு ஆட் பண்ணேன். கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி, அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணேன். ஆக்சுவலாக இது ஃபெயில்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அந்த வீடியோலாம் டெலீட் பண்ணிடுவோம் எடுத்த வீடியோன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அந்த பவுலில் போய் பார்த்தா இப்படி இருந்துச்சு. ஸோ அதான் அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஓகே, அவ்வளோதான். பட் இந்த ஸ்லைம் வந்து யாருமே ட்ரை பண்ண வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமே ஹார்ட் ஆயிடுச்சு. இந்த ஈனோ ஸ்லைமில் ஒரு ஈனோ பவுடரில் ஒரு ஸ்லைம் பண்ணும்ல, அதே மாதிரி தான் இருக்குது. ஏரியல் பவுடர்லாம் பண்ணால் எப்படி இருக்கும், கொஞ்சம் நேரத்துலேயே ஹார்ட் ஆயிரும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வேஸ்ட்டு தான், நம்ம ஸ்ப்ரே வேஸ்ட்டு, நெயில் பாலிஷ் ரிமூவர் வேஸ்ட்டு, பேக்கிங் சோடா வேஸ்ட்டு. ஸோ அதனால் ட்ரை பண்ண வேணாம். பட் நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஓகே, இந்த மாதிரி நிறையா வந்து ஹோம்மேட் ஸ்லைம் வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவேட்டர்லாம் யூஸ் பண்ணி நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன ஸ்லைம் வேணுமோ, எந்த ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி வேணுமோ, எந்த திங்ஸ் யூஸ் பண்ணி வேணுமோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.